மேக்கான Panasonic பிராண்டோட 8.5 kg வாஷிங் மிஷின் பற்றி பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாஷிங் மிஷின் பொறுத்தவரைக்கும் ஒரு 4 to 5 மெம்பர்ஸ் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் அந்த வாஷிங் மிஷின் ரொம்ப சூப்பராகவே சூட் ஆகும். 12 வருஷம் மோட்டருக்கும் 2 வருஷம் ஃபுல் ரெண்டுக்கும் வாரண்டி அவைலபிள் இருக்குது. இதில் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 12 ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. இன்பில்ட் ஹீட்டர் அவைலபிள் இருக்குது. எக்ஸ்ட்ரா வைஃபை ஆப்ஷன் இருக்குது. மிராய் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி அந்த வைஃபை மூலமாக இந்த மிஷினை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இதில் வந்து ஆக்டிவ் ஃபோம் டெக்னாலஜி, ஓவர் ஹீட்டிங் கண்ட்ரோல், ஆட்டோ பேலன்ஸ்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. டோரும் பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் க்ளோசிங் டோர் கொடுத்துருக்காங்க. டக்குன்னு கையில் விழாது. இதில் கொடுத்துருக்க வந்து இன்லெட் அண்ட் அவுட் க்ளோஸ் ஆட்டோமேட்டிக்காக மிஷின்லேயே வந்துடும். இதோட ட்ரம்மோட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் சூப்பரான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாட்டத்தில் பல்செட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீல் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. அதனால் வாஷிங் குவாலிட்டிக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் பவுடர் லிக்விட் ரெண்டுமே நீங்கள் போட்டு வாஷ் பண்ணிக்க முடியும். இதில் கொடுத்துருக்க லிட் ஃபில்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து டஸ்ட்லாம் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வாஷ் பண்ணிட்டு ஈஸியாக நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வாஷிங்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 26,990 ரூபாய் வரும். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.